இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன். 1000 லைட்ஸில் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் 2-3 இடத்துக்கு போகணும். நாளைக்கும் இருக்குது. அந்த வயசான முதியோர் அம்மா வந்து வேலைக்காக அவங்க பையனுக்கு வேலைக்காக ஒரு இல்லை நிச்சயமாக ஆமாம். அவங்கக்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, எங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் உதவி பண்ண வேண்டாம், எங்களுக்கு வேலை கொடுத்தாலே போதும், நாங்களே பார்த்துக்குறோம். அந்த வைராகியத்தோடு அவங்க வாழணும்னு ஆசைப்படுறாங்க. யார் முன்னாடி கை நீட்டி நாங்கள் வந்து பொருள் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ பட் படித்தும் அதுவும் எம்எஸ்சி மேத்ஸ் முடிச்சும் அவங்களுக்கு வேலை கிடைக்காம இன்னும் இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தா அதை விட பெரிய புண்ணியம் வேறு எதுவுமே இருக்காது. இல்லை இது எல்லாமே வந்து அதிமுக டைமில் வந்து எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. ஏன்னா எங்கேயுமே தண்ணி தேங்கி நிற்கல. உங்களுக்கு இப்போ நம்ம நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் முட்டி வரைக்கும் தண்ணி இருந்தது. இது ட்ரைனேஜ் சிஸ்டம் நல்லா பண்ணதுனால தான் எல்லா தண்ணி போயிருக்கு, பூமிக்குள்ளே போயிருக்கு, எங்கேயுமே தேங்கி நிற்கல. தேங்கி நிற்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே என்க்ரோச்மெண்ட் லேண்டில் எப்போவுமே உங்களுக்கு தண்ணி தேங்கி நிற்கும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே ட்ரைனேஜ் சிஸ்டமே இருக்காது. ஆனால் நீங்கள் என்க்ரோச் பண்ணிவிட்டு வீடு கட்டிகிட்ருக்கீங்க. ஸோ இதுதான் திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ண போகிறீங்க? இப்போ தான் வந்திருக்காங்க. 6 மாதம் அவங்களுக்கு தேன்நிலவு டைம்னா நான் சொன்னேன். தேன்நிலவு டைம் முடிஞ்சு போச்சு, 6 மாதம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் தான் நான் கேள்வி கேட்பேன். இதுக்கப்புறம் தான் முதலமைச்சர் அவர்கள் பதில் கொடுக்கணும். கொளத்தூர் தொகுதியில் வந்து சேகர் பாபு அவர்கள் வந்து பாஜக பிரமுகர் வந்து கோபின்றவர் வந்து ஒரு மிரட்டலான வீடியோ வந்து வைரலாகி வந்து சார்பாக வந்து அண்ணாமலை அவர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய கருத்து? நான் இந்த வீடியோ இன்னும் பார்க்கல. ஆனால் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். சேகர் பாபு அவர்கள் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி மிரட்டி நீங்கள் வந்து வேலை செய்யணுன்னா, ஆட்சி பிடிக்கணுன்னா, அப்போது திமுக ஆட்சி வேலை மிரட்டி தான் வேலை வாங்குவாங்களா? நல்லபடியாக பேச முடியாது. தேர்தல் இருக்கும்போது, ஆட்சி இருக்கும்போது பல ஆட்சிகள் இருக்குது. இங்கே யார் வேணாலும் ஜெயிக்கலாம், யார் வேணாலும் தோக்கலாம். இன்றைக்கி நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, அதுக்காக நீங்கள் வந்து எங்கள் ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் மிரட்டி பேசுகிறது ரொம்ப மிகப்பெரிய தவறு. ஸோ சேகர் பாபு ஏன் அப்படி பேசியிருக்கிறாருன்னா எனக்கு தெரியல. அவர் பேசுனது வந்தே மாதரம் என்ற வார்த்தைக்காக அப்போதான் வந்து வண்டி விட்டு இறங்கி இந்த மாதிரி ஒரு இல்லை, அதுதான் அவங்களுடைய மென்டாலிட்டி இருக்குது. வந்தே மாத்திரம்னா என்ன? நம்ம பூமியை வந்து நம்ம நாடை வந்து நம்ம வந்து மதிக்கிறோம், அதுதானே அர்த்தம். வந்தே மாத்திரம் இது வந்து இப்போ இல்லை, நம்மளுடைய சுதந்திர போராட்டத்திலேருந்து வந்தே மாத்திரம் மகாத்மா காந்தி ஆரம்பித்தது. சரிங்களா? ஸோ இதுக்கு போய் கோச்சிக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய மென்டாலிட்டி என்ன, திமுக என்ன தான் ஆசைப்படுறாங்களோ அது தெளிவாக தெரியுது. இதுக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து எந்த ஒரு விளக்கமும் சொல்லலை. ஏன் அப்படி பேசினாரோ அதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன்னா சொல்லலை. இல்லைன்னா சேகர் பாபு அவர்கள் அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லலை. ஸோ இது எல்லாத்துக்கும் பதில் ஒன்றுனா வரும். இப்போ இல்லை கண்டனம் தெரிய வச்சிருக்கணும். அவர் வந்து கண்டிச்சிருக்கணும், கண்டனம் தெரிய வச்சிருக்கணும். இப்படி இல்லை, இந்த டீட்டெயில் எனக்கு தெரியல. இது பற்றி வந்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான், ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே இந்த துறையில் இருந்திருக்காரு, அவர் தான் பதில் கொடுக்க முடியும். பட் இப்போ தான் திமுக கிட்ட கேள்விகள் கேட்கும்போது ஒவ்வொரு கேள்விக்கு நாங்கள் மட்டும் இல்லை, மக்களே கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எங்கேயுமே வந்து வேலை நடக்கல. அதிமுக ஆட்சி நேரத்தில் எங்கேயுமே வேலை நடக்கல, ஊழல் தான் நடந்திருக்குன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள், நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் அப்படி பேசியிருக்கிறாருன்னா, கொளத்தூரில் இன்னி வரைக்கும் முட்டி வரைக்கும் தண்ணி தேங்கி நிற்குது. அப்போ 10 வருடங்களாக அவர் தான் அங்கே எம்எல்ஏ இருக்காரு. அப்புறம் நீங்கள் உங்கள் தொகுதியில் என்ன வேலை பார்த்தீங்க? இன்னி வரைக்கும் மக்கள் அங்கே கஷ்டப்படுறாங்கன்னா பாருங்கள், என் தொகுதி நான் எப்படி வச்சிருக்கிறேன். அவர் 3 வாரமாக அந்த தொகுதி பற்றி சொல்லியிருக்கணும். அதை அவர் சொல்லலையே, அவரால் சொல்லவும் முடியாது. ஏன்னா தண்ணி எந்த அளவுக்கு நிற்குதுன்னா எல்லாருக்கும் தெரியும். ஒரு கேள்வி, ரிபில் பில்டிங் வந்து சேகர் பாபு சொல்லியிருக்காங்க, கொளத்தூர்ல இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது, வந்து வேணா பத்திரிகை செக் பண்ணிங்க வாங்க அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஏன் போய் எல்லாருக்கும் தெரியுமே தண்ணி, நீங்களே தான் நான் எல்லாரும் கவர் பண்ணீங்க. தண்ணி இல்லைங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், தண்ணி இல்லை அங்கே கொளத்தூரில்? தண்ணி இருக்குல்ல. விமர்சனம் மாதிரி அந்த வைரல் வீடியோ கூட ஒரு சில இதெல்லாம் வரலாம், அதெல்லாம் அப்போ இருந்தது இப்போ கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அண்ணாமலை அப்போ இருந்தாரா, இப்போ கிடையாதா? என்ன பேசுகிறாங்க? அண்ணாமலை இப்போ தானே எங்களுடைய மாநில தலைவர் இருக்கிறாரு. அப்புறம் ஸ்மார்ட் திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கு, அதனால தான் டீனேஜர் டீனேஜர் குறிப்பாக தண்ணி அதிகமாக காரணம். ஸ்மார்ட் சிட்டி சொல்லும்போது டீனேஜர் மட்டும்தானா? ஸ்மார்ட் சிட்டினா சென்னை சிட்டியை வந்து ஸ்மார்ட் சிட்டி ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. தண்ணி தேங்கி அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு இடத்துல தண்ணி தேங்கி நிற்குதுன்னா அந்த என்க்ரோச்மெண்ட் நிறைய நடந்திருக்கு. உங்களுக்கு இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. அது அதிமுக காலத்தில் இல்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்கிற பில்டிங்ஸ் இருக்குது. நீங்கள் பூமிக்குள்ளே வந்து வெறும் தார் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா எங்கேருந்து தண்ணி போகும்? ஆனால் மற்ற இடத்துல தண்ணி தேங்கி நிற்கல. நீங்கள் போய் பாருங்கள், ஒவ்வொரு இடம் போய் பாருங்கள். அதான் நான் சொன்னேன், இப்போ நம்ம இருக்கிற இடத்துல ஏன் இங்கே வந்திருக்கோம்? மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு, மக்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு ஏன் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்? ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் வந்து தண்ணி தேங்கி நின்றுது. ஸோ தண்ணி தேங்கி நிற்கும் போது இங்கே எல்லாமே மக்கள் பாதிக்கப்பட்டதுனால இப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை இந்த ஏரியாவில்.
வரக்கூடிய தேர்தலில் வந்து தனித்து நிற்கிற மாதிரி பாஜக தனித்து நிற்கிற அதிமுக கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கிற மாதிரி எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதுக்கு பதிலளிப்பார். ஜெய்பீம் படம் பார்த்தீங்களா? நான் என்னால் எந்த படமும் பார்க்க முடியல. நான் பார்த்த படம் வந்து டாக்டர் மட்டும்தான். ஓகே மேம், தேங்க்யூ.